ஸோ ஹாய் கைஸ், நான் சண்முகம். இப்போ பார்க்க போகிற அடுத்த படம் வந்து ஹிக்கப்ஸ் அண்ட் ஹுக்கப்ஸ். இது ஆக்சுவலாக ஒரு சீரிஸ், சரிங்களா? ஓகே, படம் சொல்லி எனக்கு படம்னே வந்துருச்சு வாயில். இது ஆக்சுவலாக ஒரு சீரிஸ். இந்த சீரிஸை பொறுத்தவரை என்ன அப்படின்னா, ஒரு அக்கா டிவோர்ஸி பையன் வந்து ஒரு டிண்டர் மாதிரி ஒரு டேட்டிங் ஆப் ஒன்று வச்சுருக்கான், சரிங்களா? ஸோ அக்காவை பொறுத்தவரை வந்து வாழ்க்கையை என்ஜாய் பண்ணி ஒருத்தன் கூடயா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு நல்ல ஒரு பார்ட்னர் கிடைச்சிட மாட்டேன், லைஃப் பார்ட்னர் கிடைச்சிட மாட்டானா அப்படிங்கிற மாதிரி. பொண்ணுமே சைடில் அந்த பொண்ணு வந்து என்ன படிச்சிருக்கோம், ஒரு 10th ஸ்டாண்டர்ட் வச்சுக்கோங்களேன். பொண்ணு வந்து ஒரு 10th ஸ்டாண்டர்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி 10th ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கோம். பையன் வந்து டிண்டர் ஆப் கிரியேட் பண்ணிருக்கான். இந்த சமயத்தில் வந்து இவங்க லைஃப்ல என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி போகும். ஒன்லைனில் சொல்லணும் அப்படின்னா, இந்த பையன் லைஃப்னு பார்க்கும்போது ஒரு பொண்ணை லவ் பண்ணுவான். அதே சமயம் அவன் கண்டுபிடிச்சிருக்க ஆப் வந்து ஃபினான்சியர்னு ஒருத்தன் உள்ள வருவான். பரவாயில்லப்பா, ஃபினான்சியலாக கழிச்சிருக்கான்னு பார்த்தா, நீங்கள் அதை மாற்றுங்க, இதை மாற்றுங்க, இதை எல்லாத்தையும் மாற்றுங்க அப்படின்பா. ஐயோ, இதெல்லாம் மாற்ற விட்றான்னு பார்த்தா, கூட இருக்கேன் அப்புறம் ஆமாப்பா மாத்திரு நல்லா ஓடுப்பா அதுக்கப்புறங்கிறாங்க. பார்த்தா அது சக்ஸஸாகவும் ஆகுது. இப்படி என்னடா என்னைய ஓவர் ஃப்ளோ பண்ணுறான் என் ஐடியாவில் வந்துட்டு அப்படிங்கிற மாதிரி லைட்டாக ஃபீல் பண்ணாங்களா. அங்கிட்டு பார்க்கும்போது அவங்க அம்மா வந்து அவங்க அக்கா வந்து என்ன நான் ட்ரை பண்ணி பார்க்கலாம் போகும்போது கடைசியில் பார்த்தா ஒரு பையன் இருக்கும். அதாவது பிடி சார் வந்து ட்ரை பண்ணலான்னு பார்க்குறாங்க. பார்த்தா ட்ரை பண்ணுறாங்க. பார்த்தா அவங்க பொண்ணுமே அதே பிடி சார் ட்ரை பண்ணுது. டே என்னடா அது அப்படிங்கிற மாதிரி போகும். ஒரு லைன்ஸ் கேட்ல இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்க. கைண்ட் ஆஃப் ஒரு மெச்சூர் சீரிஸ் தான். உண்மையில செம ஃபன்னாக போகும், நல்லா தான் போகும். மிஸ் பண்ணாமல் பாருங்க. இதே மாதிரி நல்லா வீடியோ வந்து பாருங்க. அது வரைக்கும் டாடா பாய்.